வணக்கம். அஜயன் ஹெர்பல் ட்ரீட்மெண்ட். எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாது இருந்தால் உடனே செய்து கொள்ளுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். சென்ற வீடியோவில் மஞ்சட்காமலை பற்றி உங்களுக்கு விளக்கம் கொடுத்திருந்தேன். இப்பொழுது டஸ்ட் அலர்ஜிக் அண்ட் வீசிங் இது இரண்டுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லவிருக்கிறேன். இந்த டஸ்ட் அலர்ஜிக்குனா ஃபஸ்ட்டு என்ன நினைக்கிறாங்கன்னா ஸ்மெல்லு, கிச்சனில் ஸ்மெல்லு, அந்த கொஞ்சம் தாளிச்ச ஸ்மெல்லு, மிளகா ஸ்மெல்லு, இந்த மாதிரியெல்லாம் ஏதோ ஸ்மெல்லுங்க வரும்போது என்ன ஆகுது, அவங்களுக்கு தும்பல் வர ஆரம்பிச்சிடுது. டஸ்ட்டு வெளியே மண் கொஞ்சம் எதுனா டஸ்ட்டு வெளியே வரும்போது அது இது பண்ணுதுமே அவங்களுக்கு டஸ்ட்டு. ஏன் அது வருதுன்னு யாருக்கும் தெரியாது. ஏதோ டஸ்ட்டு வந்துச்சு, மூக்கு அடிச்சிக்கிச்சு, துணி கட்டிக்கும், மூக்கில் துணி கட்டிக்காது. அது என்ன காரணம்னாக்கா, நம்ம உடம்புல வாயு ஜாஸ்தி உற்பத்தி ஆகுது. வாயு உற்பத்தி காரணமே லிவர் தான். லிவர் கெமிக்கல் ஜாஸ்தி உற்பத்தி பண்ணும்போது வாயு உற்பத்தி பண்ணி அந்த லங்கில் இருக்கிற நுரையீரல், அந்த நுரையீரலில் இருக்கிற அந்த நீர் சத்து அதை குறைச்சிடுது. அது நிறைய நீர் சத்து குறைஞ்சிருந்தா என்ன ஆகுதுன்னா, அந்த நம்மளுடைய அந்த இது இருக்குது நுரையீரல் சுருங்க ஆரம்பிச்சிடுது. இது சுருங்கிடுச்சுன்னா என்ன ஆகுதுன்னா, நீர் சத்து கம்மி இருக்கிறதுனால நம்மளுக்கு டஸ்ட் அலர்ஜிக்கு இது வர ஸ்டார்ட் ஆகிடுது. இந்த டஸ்ட்டை எது எடுத்தாலும் டஸ்ட் அலர்ஜிக்குன்னு சொல்லி நம்ம இது பண்ணுவோம். அதுக்கு அடுத்தது அது அப்படியே இருந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் என்ன ஆகுது, வீசிங் அது போகுது. அது ஜாஸ்தி ஆயாச்சுனாக்கா அப்போ வீசிங்னு வரும்போது என்னன்னா, அந்த மூச்சு குழாய் இருக்குது இல்லையா, அந்த மூச்சு குழாய்னா லங்கு இது நுரையீரல். இந்த நுரையீரலில் நம்ம சுவாசிக்கும் போது காற்று எடுத்து உள்ளே எடுத்து வெளியே விடணும். அப்போ அந்த நுரையீரல் விரிவாகவும் சுருங்கும். ஸோ இதில் என்ன ஆகுது, அங்கே அடைப்புங்க நிறைய வந்துடுது உள்ளோம். அந்த அடைப்புங்கன்னா ஸ்வெல்லிங்கு. அந்த அடைப்புங்க நீர் சத்து கம்மி இருக்கிறதுனால அந்த அடைப்புங்க ஜாஸ்தி வர்றதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம காற்று உள்ளே எடுத்து வெளியே விடும்போது சவுண்டு வருது. அதுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், வீசிங்னு நம்ம சொல்லிடுறோம். நம்ம வீசிங் என்னப்பா இது மாதிரி இருக்குது, வீசிங் இருக்குது. எல்லாத்துக்குமே முக்கியம் காரணம் லிவர் தான். லிவர் தான் நம்ம என்ன பண்ணுதுன்னா, அது வாயு உற்பத்தி பண்ணி அந்த நீர் சத்தை குறைச்சி அதே மாதிரி அது பண்ணி விடுறதுனால அப்போ நம்மளுக்கு இந்த பிரச்சனை வருது. இதுக்கு தீர்வு என்னான்னு சொன்னாக்கா, அதில் வேறு இதுலலாம் என்ன பண்ணாங்க, சால்ட்டு தெரப்பி கொடுக்குறாங்க, இல்லை சரி வாட்டர் தெரப்பி, சால்ட் தெரப்பி, இந்த மாதிரி நிறைய தெரப்பிங்கெல்லாம் கொடுத்து ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க. அந்த லங்கை விரிவாக்கம் பண்ண முடியல. அது லாஸ்ட்டு வரலும் இருக்கிற வரலும் அந்த மருந்து சாப்பிட்டுக்குன்னு அவங்க போகணுன்ற ஒரு லெவல் கண்டிஷன் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ வந்துச்சா போ மருந்து எடுத்துக்கோ, அந்த மூச்சு அந்த இது எடுத்துக்கோ, கிளியர் பண்ணிக்கோ, கொஞ்ச நாள் கிளைமேட் கண்டிஷன் சேஞ்ச் ஆகும்போது திருப்பி அது வந்துனே இருக்கும். அது ஸ்டில் லாஸ்ட் பிரீத் யூ ஹேவ் டு டேக் மெடிசன். வேறு நம்ம மருந்தில் இந்தியன் மெடிசனில் அப்படி கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா, ஃபஸ்ட்டு இது மூலிகை கொடுக்குறோம். இந்த மூலிகை கொடுக்கும்போது என்ன ஆகுது, நீர் சத்து அதிகரிக்குது. நீர் சத்து மெட்டபாலிசம் சேஞ்ச் ஆகுது. மெட்டபாலிசம் சேஞ்ச் ஆகும்போது நீர் சத்து அதிகரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, லங்கு விரிவாக்கம் ஆகுது, ஓப்பன் ஆகுது. கான்ட்ராஸ்ட்டு சுருங்கி இருக்கிறது விரிவாகும். அப்போ விரிவாகும் போது என்ன ஆகுது, மூக்கில் வாயில் சளி வருது. அப்போ கோல்டு, இன்டர்னல் கோல்டாகும். பாடி கூலாக இருந்துமே, தண்ணி ஜாஸ்தி சேர்ந்ததுமே அதுக்கு அடுத்து தான் என்ன பண்ணோம், அது கொடுத்த பிறகு அப்புறமா ஆயுர்வேதா மருந்துலாம் அந்த கோல்டு இதெல்லாம் சளியெல்லாம் கிளியர் பண்ணணும். அது விட்டுட்டு நம்ம வேறு எதுனா மருந்தில் போனாக்கா அது அதனுடைய திருப்பி அகைன் லிவரை இது பண்ணி விட்டுடும். அப்போ திருப்பி பழைய இதுக்கு போயிடும். அதனால ஆயுர்வேதா மருந்தில் தான், ஆயுர்வேதா, சித்தா, யுனானி, இந்த 3 மருந்தில் தான் அந்த லங்குக்கு இன்ஃபெக்ஷனு கிளியர் பண்ணோம், அந்த சளியை கிளியர் பண்ணோம். எல்லாம் அந்த மருந்தில் கிளியர் பண்ணாக்கா அந்த லங்குக்கும் ஸ்ட்ரென்த்து கொடுத்தாக்கா ஸோ இது நார்மல் பொசிஷனுக்கு வருது. ஸோ இது ஒரு 2 மாதம் 3 மாதம். அது கூட இந்த இதெல்லாம் எப்படின்னு சொன்னாக்கா, மாய்ஸ்சர் இருக்கிற ஊரில் கிளைமேட்டில் கொஞ்சம் லாங் பீரியட் ஆகுது எடுத்துன்னு போகிறதுக்கு. ஏன்னு சொன்னால், இப்போ பெங்களூர் எக்ஸாம்பிள், பெங்களூரில் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, ட்ரீட்மெண்ட் கொடுத்தாக்கா சடனாக அவுட்டர் அட்மாஸ்பியர் கோல்ட் ஆகிடுது. நம்ம பாடி பிளட்டு கூல் ஆகிட்டு இருக்குது. இது கொடுத்து எல்லாம் இது பண்ண பிறகு பிளட்டு கூல் ஆகிடுது. இந்த வெளியே இருக்கிற கிளைமேட் கூலாக இருந்துமே சடனாக இம்மீடியட்டாக மூக்கு அடிச்சுக்கும், சளி பிடிச்சிக்கும். ஸோ இந்த மாதிரி
ஒரு சேஞ்சஸ் வருது. அதில் வந்து என்னென்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் மெடிசன் ஜாஸ்தி தேவைப்படுது. வேறாஸ் அதே வந்து கோஸ்டல் ஏரியா அந்த சைடில் இருக்கிற அங்கெல்லாம் இம்யூனிட்டி ஜாஸ்தி இருக்குது, அங்கே கோல்டே ஆகுறதில்ல அவங்களுக்கு. அதனால அவங்களுக்கு என்னன்னாக்கா ஃபாஸ்ட்டு ரிகவரி. இந்த வீசிங்கு இதெல்லாம் வந்து அங்கே ஃபாஸ்ட் அங்கேயும் நிறைய டஸ்ட் அலர்ஜிக்கு வீசிங்கெல்லாம் பயங்கரமாக இருக்குது, இல்லைன்னு இல்லை. ஆனால் இந்த இது வந்து அங்கே இந்த மூலிகை கொடுத்து அவங்களுக்கு அது ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு மருந்து தேவைப்படுறதில்ல. அதனால அங்கே இருக்கிறவங்க சீக்கிரமாக க்யூர் ஆகிடலாம். பட் வேறு இது இந்த மாய்ச்சர் கிளைமேட்டு இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் டைம் ஜாஸ்தி எடுக்கும். ஏன்னு சொன்னால் அது பேலன்ஸ் பண்ணி ஹெல்த்து நார்மல் பேஷண்ட் கொண்டாடுற வரலாம், அது வரலாம் ஆயுர்வேத மருந்து சாப்பிட்டுன்னு இருக்கணும். இப்போ சாப்பிட்டா தான் அவங்களுக்கு இது பர்மனெண்ட் க்யூர். இது டெம்பரவரி எல்லாம் கிடையாது, பர்மனெண்ட்டு. நீங்கள் சாப்பிடும்போது நான்வெஜ்ஜு ஆல்கோஹால் இந்த மாதிரியெல்லாம் நிறைய கெமிக்கல் ஜாஸ்தி எடுக்க ஆரம்பித்தாக்கா திருப்பி லிவர் பாதிப்பு ஏற்பட்டு அது திருப்பி மெட்டபாலிசம் சேஞ்ச் பண்ணி விட்டுடுச்சுன்னா திருப்பி அப்போது எந்த இடத்துல உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சோ அந்த இடத்துல பாதிப்பு வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கினாக்கா இந்த 3 மருந்து வச்சு மெயின்டைன் பண்ணிக்கினா உங்களுக்கு எந்த பாதிப்பும் வர்றதில்லை, வராது. மருந்தான் நிறைய தேவைப்படுறதுல சாப்பிட்டுக்கின்னு ஹெல்த்தி நல்லா வச்சுக்கின்னு மெயின்டைன் பண்ணி போகலாம். இதுதான் வீசிங். இந்த வீசிங் வந்து நிறைய பேர் வந்து கொஞ்சம் இம்மிடியட்டாக கொஞ்சம் ரிலீஃப்காக போகிறாங்க, ரிலீஃப் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அது அப்படியே லைஃப் லாங் பண்ணி அது நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் தான் என்ன ஆகுதுன்னா அந்த பிரான்ச்சல் ஆஸ்தமான்னு வருது, நெக்ஸ்ட்டு ஆஸ்தமாவை கன்வெர்ட் ஆகுது. ஸோ இது நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் ஆஸ்தமா பற்றி பிரான்ச்சல் ஆஸ்தமா பற்றி